எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் தமிழ்மோட்டோ சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மல்டிமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஆகிப்போச்சு. ஆக்சுவலாக ஒரு நண்பர் ஒருத்தர் நம்மகிட்ட கேட்டிருந்தாரு, என்னோட மல்டிமீட்டரில் தொடர்ந்து கண்டினியூட்டியில் வந்து சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. நான் வந்து அவருக்கு பதில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நீங்கள் ஏசி கரண்ட்டில் வந்து 10 செகண்ட்லேருந்து 15 செகண்ட் தான் வைக்கணும், நீங்கள் அதுக்கு மேலே வச்சுருப்பீங்க, அதனால் உங்களுக்கு மல்டிமீட்டர் வந்து கெட்டு போகிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்ச என்ன பண்ணேன், சரி நம்மளும் ஒரு தடவை வச்சு தான் பார்ப்போமே, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சு பார்த்தேன். ஸோ வச்சு பார்த்ததில் நம்ம மல்டிமீட்டரும் போயிடுச்சு. ஸோ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மல்டிமீட்டர் வந்து காமனாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இப்போ நான் ஆன் பண்ணி ரொட்டேட் பண்ணால் எப்போவுமே இந்த -1 அப்படின்றது நமக்கு காமிச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி கண்டினியூட்டி சவுண்டு வந்து வச்சுருக்கேன். கண்டினியூட்டி சவுண்டில் வந்து உங்களுக்கு பீப் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் பாருங்கள், நான் ரெண்டையுமே வந்து டச் பண்ணவே இல்லை. ஸோ டச் பண்ணாமையே என்ன பண்ணுது அப்படின்னா எனக்கு ரெண்டுமே வந்து பீப் சவுண்டு கொடுக்குது. ஸோ இது ஒரு மிஸ்டேக்காக இருக்குது. அதே மாதிரி இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரெசிஸ்டன்ஸில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நமக்கு வேல்யூ வந்து ரெண்டுமே வந்து டச் பண்ணுறேன் அப்படிங்கும்போது எனக்கு 0 வந்து காட்டணும். ஆனால் இப்போ பாருங்கள், 0 காட்டுது, ஆனால் வேல்யூஸ் மாறி மாறி வருது. ஸோ ரெண்டையும் டச் பண்ணும்போது ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் இருக்கிறதுனால இந்த மல்டிமீட்டரில் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பிரித்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதவே ஒரு வீடியோ பதிவாகவும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு போடப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மல்டிமீட்டரை கழட்டினதுக்கப்புறமா, அதாவது அவுட்டர் கவரை கழட்டினதுக்கப்புறமா, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்டிமீட்டரை வந்து நான் கழட்டிட்டேன். உள்ளுக்குள்ளே செட்டப் இந்த மாதிரி இருக்குது. நான் இந்த ப்ராபையும் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செட்டப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரி, இதில் ஃபியூஸ் 1 ஃபியூஸ் 2ன்னு 2 ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு ஃபியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம ப்ராப் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து ஒரு ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் 10 ஆம்பையர் இருந்துச்சுன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து இன்னொரு ஃபியூஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2 ஃபியூஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒன்று இருக்கும், ப்ளஸ் இங்கே ஒன்று இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரெசிஸ்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ சப்போஸ் வந்து நமக்கு மல்டிமீட்டரில் ரெசிஸ்டர்ஸ் ஏதாவது அடியாக இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு கருப்படிச்சு காமிச்சிருக்கும். ஸோ இதில் எந்த ரெசிஸ்டர் வந்து நம்ம போயிருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கலர் கோடிங்கை வச்சு கண்டுபிடிச்சி அது மூலமாக அந்த ரெசிஸ்டரை மட்டும் வாங்கி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பற்ற வச்சுக்கலாம். பட் என்னோட டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு தொடர்ந்து பீப் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறனால, ப்ளஸ் ரெண்டாவது இங்கே எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கருப்படிக்கவே இல்லை. ஸோ மல்டிமீட்டரில் எந்த இடத்துலையுமே நமக்கு கருப்படிக்கலை. ஸோ கருப்படிக்காததுனால நமக்கு ரெசிஸ்டர்ஸ்லாம் போயிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ கண்டிப்பாக என்னோடய கெஸ்ஸு வந்து இந்த ஃபியூஸ் தான் போயிருக்கும் அப்படின்றது என்னுடைய கெஸ்ஸு. ஸோ அதையும் நம்ம செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபியூஸை வந்து நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு தனியாக ஒரு மல்டிமீட்டர் வேணும். ஸோ அந்த மல்டிமீட்டரில் ரெண்டுக்கும் வச்சு நீங்கள் கண்டினியூட்டி பார்க்கணும். கண்டினியூட்டி சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஃபியூஸ் வந்து நல்லா இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு கண்டினியூட்டி சவுண்டு வந்து இந்த ஃபியூஸில் வந்து நீங்கள் வச்சு கேட்கும்போது, சப்போஸ் கண்டினியூட்டி சவுண்டு வந்து இந்த ஃபியூஸில் வச்சு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சவுண்டு கேட்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த ஃபியூஸை வந்து ரிமூவ் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூஸு. நான் ஃபியூஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் இந்த ஃபியூஸ் வந்து நம்ம வாங்கிடுவோம். இன்னொரையும் செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபியூஸ் கனெக்ஷனில் வந்து நம்ம உருவி இருக்கோம். ஸோ ஃபியூஸ் கனெக்ஷன் நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இப்போ கண்டினியூட்டி வைக்கிறோம். ஸோ இப்போயும் நமக்கு சவுண்டு கேட்குது. இப்போ இந்த ஃபியூஸ் தான் ப்ராப்ளமா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வயர் எடுத்துக்கிறேன். நான் ஒரு சின்ன வயர் எடுத்துக்கிட்டேன். இந்த வயரை வந்து நான் ஃபியூஸ் ஜாயின் பண்ணக்கூடிய 2 பக்கத்தையும் நான் ஜாயின் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூஸுக்கு பதிலாக டேரெக்டாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வயரிங் கனெக்ஷனை வந்து 2 இடத்துக்கும் ஜாயின் பண்ணி பிடிச்சிருக்கேன். ஸோ அது என்னுடைய கை பெருசாக இருக்கிறதுனால இதில் கிளியராக தெரியல. ஸோ இப்போ வந்து நான் கண்டினியூட்டி வைக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பீப் சவுண்டு வந்து கேட்கல, அதுக்கு பதிலாக வேல்யூ வந்து 1ன்னு காட்டுது. ஸோ அப்போ ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபியூஸில் தான் பிரச்சனை. ஸோ அப்போ இந்த ஃபியூஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணாலே போதும். ஃபியூஸ் வாங்கிட்டு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூஸ் வந்து வாங்கியாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைக்காரங்க நமக்கு கொடுத்த ஃபியூஸு. ஸோ இந்த ஃபியூஸுக்கு பதிலாக இப்போ நம்ம இதை மாட்ட போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து நம்ம பிரிச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபியூஸை மாட்டுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூஸ் மாற்றிட்டேன். பட் ஏன்னு தெரில 1ஆம் நம்பர் கவுண்ட் காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டையும் டச் பண்ணுறேன். இப்போ கண்டினியூட்டியில் தான் வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டினியூட்டியில் தான் இருக்குது.
ஸோ இப்போ கண்டினியூட்டியில் வச்சுட்டு சவுண்டு கேட்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். ஸோ இப்போதைக்கு வந்து இதை மட்டும் நான் மாட்டியிருக்கேன். இதிலேயே வந்து ஆல்மோஸ்ட் க்யூர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம். ஸோ வோல்ட்டில் வந்து 20ல் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்மக்கிட்ட ஒரு ஆவரான் பேட்ரி ஒன்று இருக்குது. ஸோ இந்த பேட்டரியை வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுறேன். ஸோ இப்போ பேட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12.62 அந்தளவுக்கு வந்து வேல்யூ வந்து காட்டுது. ஸோ வோல்டேஜ் வந்து கரெக்டாக காட்டுது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெசிஸ்டர் ஒன்று இருக்குது. ஸோ ஒரு ரெசிஸ்டர் ஒன்று இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெசிஸ்டரோட வேல்யூவையும் வந்து நம்ம செக் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ ஓம் ரெசிஸ்டரு. ஸோ இப்போ வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 0.968 நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வந்து வேல்யூ வந்து காட்டுது. ஸோ ஆல்மோஸ்ட் 1 கிலோ ஓம் ரெசிஸ்டர் தான். அந்த ஒரு 5 பாயிண்ட் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். ஸோ ரெசிஸ்டன்ஸும் வந்து ப்ராப்பராக என்ன பண்ணுது அப்படின்னா செக் பண்ணுது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது கண்டினியூட்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய ஓட்ட ஃபியூஸு, அதாவது இதில் இருந்து கலெக்ட்ன நல்லா இல்லை அப்படின்ற ஃபியூஸு. இதில் வந்து நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூட்டி வந்து வரக்கூடாது. ஸோ இப்போ நம்ம செக் பண்ணிடுவோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கண்டினியூட்டி சவுண்ட் வந்து கேட்கவே இல்லை. நான் வந்து 2 பக்கமும் வச்சுருக்கேன். ஸோ அப்போ வந்து ஃபியூஸ் போயிருச்சு அப்படின்றது தான் கரெக்டு. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே செக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து வேலை செய்யுது. ஸோ இந்த ஒரு சின்ன ஃபியூஸ் தான். இந்த ஃபியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கடையில் வாங்கினப்போ வந்து அந்த ஃபியூஸு ப்ளஸ் கொஞ்சம் ரெசிஸ்டர்லாம் நான் வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாமே சேர்த்தே வந்து வெறும் 10 ரூபா தான் செலவாச்சு. ஆனால் இந்த மல்டிமீட்டரோட ஒர்த்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து 700 ரூபா. நம்ம எல்லோரும் இந்த ஒரு ஃபியூஸை மட்டும் கழட்டி மாட்டுறது தெரியாதனால நம்ம நிறையா பேர் வந்து அந்த பழைய மல்டிமீட்டர் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினச்சிட்டு புதுசாக நம்ம மல்டிமீட்டர் வந்து வாங்குவோம். ஸோ அந்த மாதிரியான வேஸ்டேஜஸ் வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போடப்படுது. அண்ட் இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. வணக்கம்.